இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு டீப் ஃப்ரீசருக்கு வந்து நம்ம இன்னர் காயில் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணுறோம். அதுக்கு வந்து கண்டென்சர் வந்து அதுவும் லீக்கேஜ் நமக்கு இருக்கலாம். அதுக்கு வந்து நம்ம எப்படி மாடிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்னர் கண்டென்சர் போயிட்டுருக்கும். கொஞ்சோண்டு மட்டும் நமக்கு வந்து ஃபேன் கிட்ட வரும் இந்த மாதிரி சின்ன சைஸு. அது வந்து அதுலேயும் வந்து துருப்பிடிச்சு லீக்கேஜ் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும். துருப்பிடிச்சிட்டு இருக்குன்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜுக்கு வர கண்டென்சர் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் சைஸு நம்ம உள்ளே வந்து ஒரு 8 இல்லை 9 இன்ச்சு இருக்குது அப்படின்னா, அந்த லென்த்துக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கண்டினியூவாக வந்து ஒரே சைஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி பெண்ட் பண்ணுறோம். பெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபேனுக்கு முன்னாடி வந்து நம்ம கரெக்டாக செட் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது நம்ம இன்னர் காயில் சுற்றுற பட்சத்தில் இந்த கண்டென்சர் வந்து ரொம்ப வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நமக்கு கரெக்டாக வந்து ஃபில்ட்ரு வரைக்கும் ஹீட்டு வராது. நமக்கு வந்து ஹீட்டு வந்து சீக்கிரம் ரிடியூஸ் ஆகும் அந்த ஃபேனுக்கு முன்னாடி வைக்கிறதுனால. நமக்கு கூலிங் கூட கரெக்டாக இருக்கும். நமக்கு கண்டென்சர் கூட ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். நம்ம புதுசு போட்டிருக்கோம், லீக்கேஜ் இல்லை அப்படின்ற மாதிரி. நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து கூலிங்கும் வரும். நமக்கு வந்து லீக்கேஜும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. நமக்கு பக்காவாக இருக்கும். நம்ம ஒர்க்கு மேலே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். பக்காவாக ரிசல்ட்டு கூட வரும். இன்னர் காயில் சுற்றுறப்போ கண்டிப்பாக கண்டென்சர் கூட நம்ம கலந்து இந்த மாதிரி மாற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து திருப்பி லீக்கேஜுன்ற கம்ப்ளைண்ட் இருக்காது. ஒரு சில கண்டென்சர் வந்து அந்த இடத்துல லீக்கேஜ் இருக்கிறதே தெரியாது, ஆனால் லீக் ஆகும்.